ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு ஹெல்த் டிப் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இந்த கிளைமேட் மாறிடுச்சு இல்லையா? ஸோ சளி, இருமல், காய்ச்சல் சொல்லிட்டு ரொம்பவே நிறையா பேர் அவஸ்தைப்பட்டுருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியான டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் புதுசாக நம்ம நேம் மாற்றிருக்கோம், கிளிட்டர் ஸ்டாக் அப்படி சொல்லிட்டு. ஸோ இது எப்படி இருக்கும் சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே போயிடலாம் வீடியோவில் டேரெக்டாக. முதல்ல இதில் தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்துட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டு இது கூட நம்ம சுக்கு ஆட் பண்ண போகிறோம். சுக்கு இந்த சைஸில் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து இடிக்கல்லில் நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்து இந்த மாதிரி பாதியாக வந்து உடையணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இடிச்சிட்டு சுக்கு வந்துட்டு நுரையீரலில் அடைச்சிருக்கிற சளியை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி வறட்டு இருமலையும் அது போக்கும். அடுத்ததான் நம்ம அதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பட்டை வந்து சளியை வந்து வெளியேற்றும். அதுக்கப்புறம் இருமலுக்கு வந்து இது அருமையான மருந்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அது வந்து அதிகரிக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா மிளகு. ஒரு 1/4 ஸ்பூன் இதுக்கு வந்து எடுத்திருக்கேன் நான். நெஞ்சில் இருக்கிற சளியை வந்து அப்படியே கரைக்கக்கூடிய இது ஸ்ட்ரென்த் வந்து இதில் இருக்குது மிளகுல. இது கூட நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சளி, இருமலுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஸ்ட்ராங்காக்கும், வலிமைப்படுத்தும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த 2 கிராம்பு எடுத்துகிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து எதுக்கு உதவும்னு பார்த்திங்கன்னா, இது வந்து சளி, இருமல், அதுக்கப்புறம் மூச்சுக்குழாய் அலர்ஜி இருந்துச்சுனாலும், வைரஸ் தொற்று இருந்துச்சு, எதனாலும் எந்த வைரஸாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சைனஸு, ஆஸ்மா, இது எல்லாத்தையும் போக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதுவும் அதிகமாக இருக்கும். பட்டை மாதிரியே இதுலேயும் ஆட் பண்ணிக்கணும் நல்லா. அடுத்தது நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி வந்து ஒரு 10 எடுத்துக்கோங்க. பெரிய இலையாக இருந்தால், நான் குட்டி இலையாக இருக்கிறனால நான் வந்து இதில் வந்து இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். துளசி வந்து நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கடுமையான இருமல், சளி இது இருக்கிறவங்க இதனால் அவஸ்தைப்படுவீங்கள, இது வந்து ஒரு அருமையான மருந்தாக இருக்கும் உங்களுக்குலாம். சளி பிடிச்சிட்டாலே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த சிரமத்தை வந்து இது வந்து போக்கிடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது வேப்பங்கொழுந்து கரெக்டாக ஒரு 5-6 இலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொழுந்தாக எடுத்தாலும் அந்த வேப்பங்கொழுந்து வந்து கசக்க தான் செய்யும். ஸோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வேப்பங்கொழுந்து வந்து என்ன இதில் முக்கியமானதுன்னா, இது வந்து உடம்புல இருக்கிற கிருமி எல்லாத்தையுமே அழிச்சிரும். அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த கிருமியை அழித்து நம்ம காய்ச்சலையும் வந்துட்டு இருந்துச்சுன்னா அது சரிப்படுத்தும். இதுக்கு அடுத்ததாக 1 சிட்டிகை அளவுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு உங்களுக்கு தொண்டையில் இருக்கிற வலி, அப்புறம் தொண்டையில் கட்டியிருக்கு அப்படின்னாலும், ஏன்னா சளி, இருமல் எல்லாத்தையுமே வந்து போக்கிடும். இது கூட நம்ம வந்து ஃபைனலாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க இனிப்புக்காக. நான் ஒரு 2 குட்டியான கட்டி எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டுக்காக வந்துட்டு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதில் வந்து விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டுங்க. ஸோ இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்துட்டு எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2 நாளைக்கு எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சளி எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிடும். அப்படியும் உங்களுக்கு கண்டினியூ ஆச்சுன்னா நீங்கள் 4 டேஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து முக்கியமாக எதுக்குன்னா, சளி வந்து போகிறதுக்கு தான். சளி தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான படுத்தல் எல்லாமே படுத்தும். ஸோ இது கூட நீங்கள் இன்னொரு டிப் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ இந்த குப்பைமேனி இலை இருக்கு இல்லையா, அந்த குப்பைமேனி இலை பொடியாக விற்கிறாங்க நாட்டு மருந்து கடையில். அதை வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுட்டு வீட்டில் வந்து சும்மா டெய்லி காலையில் ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சளிலாம் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு இருமல் வராது, மூக்கில் சளி வராது, பட் நுரையீரலில் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது எப்படி எடுக்கணும்னா, இந்த குப்பைமேனி பொடி இருக்கு இல்லையா, 1 சிட்டிகை இல்லைன்னா 2 சிட்டிகை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தேன் கலந்து அதை வந்துட்டு அப்படியே வெறும் வயிறில் நக்கிடுங்க. அப்போது வந்துட்டு உங்களுக்கு சளி வந்து எல்லாமே அப்படியே அந்த வெளியேறிடும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு வந்துட்டு வேர்வையாவோ இல்லை யூரின்லேயோ நம்மளுக்கு வந்துட்டு வெளியேற்றிடும். ஸோ இதை வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிளைமேட்டை நம்ம வந்துட்டு சீக்கிரமாக சளி, காய்ச்சல் இல்லாமல் மாற்றிடலாம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.